SRMPR குளோபல் ரயில்வேஸின் சென்னையில் இருந்து சீரடிக்கு டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி 6 நாட்கள் ஆன்மீக சுற்றுலா. முன்பதிவுக்கு 8008000800. மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தலா 6000 ரூபாய் வழங்கும் திட்டத்தை சென்னை வேளச்சேரியில் முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். கடந்த 3 மற்றும் 4ஆம் தேதிகளில் மிக்ஜாம் புயல் எதிரொலியாக கனமழை பெய்ததை அடுத்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்ட மக்கள் கடும் இன்னல்களுக்கு உள்ளாகினர். தொடர்ந்து இந்த 4 மாவட்டங்கள் மற்றும் இதர 3 மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட தாலுகாக்களில் உள்ள குடும்பங்களுக்கு நியாய விலை கடைகள் மூலம் தலா 6000 ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இதற்காக 1455 கோடியே 20 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்ட நிலையில் பயனாளிகள் பட்டியல் அடிப்படையில் நியாய விலை கடை மூலம் கடந்த 14ஆம் தேதி முதல் டோக்கன் வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து புயல் மழையால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தலா 6000 ரூபாய் நிதி வழங்கும் திட்டத்தை வேளச்சேரி அஷ்டலட்சுமி நகரில் முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அடுத்து வரும் நாட்களில் காலை 9 மணி முதல் 1 மணி வரையும், 2 மணி முதல் 5 மணி வரையும் நிவாரணத் தொகை மற்றும் படிவம் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.